குழந்தைகளின் விக்கலை நிறுத்துவது எப்படி? குழந்தைக்கு தாய்ப்பால் மற்றும் புட்டிப்பால் கொடுக்கும் பொழுது குழந்தை காற்றினை விழுங்கி விட்டாலோ அதிகமான பாலை அருந்தி விட்டாலோ நாங்கள் முந்தைய காணொலியில் விவரித்தது போல் வயிறு டயப்ராம் தசைக்கு அழுத்தம் கொடுத்து விக்கல் ஏற்படுகிறது. இது போன்ற நேரத்தில் குழந்தையை இவ்வாறு நிமிர்த்தி பிடித்து முதுகில் மென்மையாக தட்டினால் குழந்தைக்கு ஏப்பம் ஏற்பட்டு காற்று வெளிவந்து டயப்ராம் தசையும் சரியாகி விக்கல் நிறுத்தப்படும். பால் கொடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மார்பகத்திலிருந்து மற்ற மார்பகத்திற்கோ ஒரு பாட்டிலில் இருந்து மற்ற பாட்டிலிற்கோ மாற்றும் இடைவேளை கூட இந்த முறையை பின்பற்றி குழந்தையை ஏப்பம் விட செய்வது மிகவும் அவசியம். ஏனென்றால் இந்த நேரத்தில் தான் குழந்தை காற்றை விழுங்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். பல கர்ப்பிணி பெண்கள் குழந்தை வயிற்றில் இருக்கும் போது கூட குழந்தைக்கு விக்கல் ஏற்படுவதை உணர்ந்திருக்கலாம். அப்பொழுது நடைப்பயிற்சியில் ஈடுபட்டால் தாயின் உடல் அசைவுகள் குழந்தையில் டயப்ராம் தசையை சரி செய்து விக்கலை நிறுத்த உதவும். சிலர் இது போன்ற சமயங்களில் மூச்சை அடக்குகின்றனர். இது குழந்தைக்கு தேவையான ஆக்சிஜன் ஓட்டத்தை நிறுத்தி பாதிப்பினை உண்டாக்கும். கர்ப்பிணி பெண்கள் பிரசவம் வரை யோகா, மூச்சு பயிற்சி போன்றவற்றில் கூட ஈடுபடக்கூடாது. நன்றி.